வணக்கம். சின்ன வேண்டுகோள்ங்க பலசலாக்க மக்களுக்கு, பி சேஃபாக இருங்க. 80% ஆஃப் தண்ணி ஆயிடுச்சு அங்கங்கே. ஸோ வாணி நகர், ஜெய் நகர், இந்த மாதிரி காமகுடி நகர், யாசர் ஸ்ட்ரீட், அஸ்தலேஷ் நகர், இந்த மாதிரி சின்ன சின்ன நகர், சவுதி நகரெல்லாம் தண்ணி. ஆர்காட் ரோட்டில் தண்ணி, ஆர்காட் ரோட்டில் 1.5 அடி தண்ணி நிற்குதுங்க. அங்கங்கே பள்ளம் இருக்கனால பள்ளம் தண்ணி இந்த மாதிரி மாறி மாறி இருக்குது. ஸோ சேஃபாக இருங்க. மெயின் ரோட்டில் ஆர்காட் ரோட்டில் சுற்றாதீங்க. பார்த்து பத்திரமா வீட்டில் இருங்க. இன்றைக்கி நைட் வரைக்கும் மழை இருக்கும்ன்றாங்க. ஸோ சேஃபாக இருங்க. வீட்டில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு வீட்டில் இருக்கிறத ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. சுற்றி ஜொமேட்டோ ஆர்டர் பண்ணாதீங்க. ஏன்னா பாவம் அவனும் மழையில் நனைஞ்சி வரணும். அவன் தண்ணி வண்டிக்குள்ளே தண்ணி, அவன் பாவம். ஸோ அவனையும் கேர் பண்ணுங்கள். நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸும் நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி உழவர்கள் எல்லாம் நல்லா இருக்கணுன்ற மாதிரி அக்கறையோட இன்றைக்கி மழையில் யாரையுமே தொந்தரவு விட்டாமல் நம்ம என்ன முடியுமோ வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி டே மட்டும் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் இன்றைக்கி ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். பார்த்துக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பத்திரமா சேஃபாக இருங்க.